Page number 204, blood. Blood is the main circulatory medium in the human body. It is the red colored fluid connective tissue. Blood is a red in color fluid. It is connective tissue to whom? Human body. Okay. First one is components of blood. The blood consists of two main components. The blood is consists of two main components. Okay. The fluid, plasma and the formed elements. What are they? Fluid, plasma, formed elements. The blood cells which is are found suspended in the plasma. Okay. Suspended in the plasma appadina in the blood cells in the plasma la present aagnu artham. Okay. Next, plasma. It is slightly alkaline, containing non-cellular substances which constitute about 55% of the blood. Organic substances like protein, glucose, urea, enzyme, hormones, vitamins and minerals are present in the plasma. Yes, my dears, in the blood, 55% of plasma. Okay, so this is the alkaline. Alkaline which means already you studied the science one. Kara tanmai udayadu. Okay, so this is the non-cellular substance. Non-cellular substance which means absence of the cells. Okay, absence of the cells. So that is the organic or inorganic? Organic. Okay, organic substance like proteins, glucose, urea, enzymes, hormones, vitamins and minerals. All are organic substances. Okay, what? Natural substances. Formed elements of blood. The blood corpuscles are three types. Red blood corpuscles are erythrocytes. White blood corpuscles are leukocytes. Blood platelets are thrombocytes. First one is red blood corpuscles. Red blood corpuscles which means erythrocytes. They are the most abundant cells in the human body. Red RBC are formed in the bone marrow. The RBCs impact red color to their blood due to the presence of respiratory pigment hemoglobin. The matured mammalian RBCs do not have cell organelle and nucleus. They are biconcave and disc shaped. Their lifespan in about 120 days. RBC is involved in the transport of oxygen from lungs to tissue. Yes, my dear, this is important. Abundant, which means important. Okay. Marrow, bone marrow. Marrow, which means macha, elbu macha. Listen, my dears, red blood corpuscles. நம்மளோட ஹியூமன் பாடியில் அதிக அளவில் காணப்படக்கூடிய செல்ஸ் தான் ஆர்பிசி செல்ஸ், ரெட் பிளட் கார்பசல்ஸ். ஓகேவா? இது எங்கேருந்து ஃபார்மேஷன் ஆகுது? போன் மேரோ, எலும்பு மச்சையிலேருந்து உருவாகுது. ஸோ திஸ் இஸ் ரெஸ்பிரேட்டரி பிக்மெண்ட். நம்மளோட சுவாச நிறமியான ஆர்பிசியோட சுவாச நிறமியான இந்த ஹீமோக்ளோபின், ரெஸ்பிரேட்டரி பிக்மெண்ட் வந்து என்னது? ஹீமோக்ளோபின். ஓகேவா? ஸோ இந்த பிளட்டானது என்ன கலரில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க? ரெட் கலர். ஆல்ரெடி வி நியூ. ஓகேவா? ரெட் இன் கலர். இட் இஸ் மோஸ்ட்லி மெச்சூர்டு மம்மாலியன். ஓகே, மெச்சூர்டு மம்மாலியன் விச் மீன் நல்ல முதிர்ச்சி அடைந்த. ஓகேவா? மம்மாலியன் விச் மீன் ஃபீடர் அனிமல்ஸ். ஓகேவா? ஸோ செல் ஆர்பிசி டு நாட் ஹாவ் செல் ஆர்கனல்ஸ் அண்டு நியூக்ளியஸ். அந்த மெச்சூர் மம்மாலியனுக்கு ஆர்கனல்ஸ் அண்ட் நியூக்ளியஸ் ஆப்சண்ட். ஓகேவா? டு நாட் ஹாவ்னா இருக்காது. ஸோ திஸ் இஸ் த வாட் இஸ் தி ஷேப்? பை கான்கேவ், குழி போன்ற அமைப்பு. ஓகேவா? பைகான்கே ஆர் டிஸ்க், வட்ட வடிவமான ஷேப்பில் இருக்கும். ஸோ தேர் லைஃப் ஸ்பேன் இஸ் அபவுட், இதோட வாழ்நாள் பார்த்தோம்னா 120 டேஸ். ஸோ இந்த ஆர்பிசி இன்வால்வ்டு, அதோட பங்குதலிப்பு எங்கே இருக்குது? டிரான்ஸ்போர்ட் ஆஃப் ஆக்சிஜன் ஃப்ரம் லங்ஸ் டு டிஷ்யூ, நுரையீரலேருந்து திசுக்களுக்கு கடத்தப்படுறதில் முக்கிய ஆர்பிசி இம்பார்ட்டன்ட் ஒர்க்கை பார்க்குது. ஓகேவா? RBC is import red color to the blood due to the
presence of respiratory pigment which is hemoglobin. Book pack question. This is very very important. Okay. Why does mammalian RBC lack cells, organelles and the nucleus? This is very very important. Book pack ma. Okay, mark panikken. Mammalian RBC lack nucleus. Mammalian feeder animals RBC lack. Lack nucleus, lack which means patrakurai. Okay, well, nucleus patrakurai arnaala. Make the cells biconcave and increase surface area. The surface area va enna pannudhu appadina ka increase pannudhu. So, appo deepa kuli pondra amaipaga ulla poite irukudha. So, area for binding, loss of mitochondria. Appo oxygen bind agum bolude mitochondria loss aag aarambichirum. So, allows the RBC to transport all the oxygen to tissue. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மைட்டோகாண்ட்ரியா லாஸ் ஆகும் பொழுது ஆர்பிசி டிரான்ஸ்போர்ட் பண்ணது இருக்க அந்த ஆக்சிஜனை வந்து டிஷ்யூக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணியது. ஸோ டிஷ்யூக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக லாஸ் ஆஃப் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் என்ன ஆகுது லாஸ் ஆக ஆரம்பிச்சிருது. அப்போது மோர் ஃப்ளெக்சிபிலிட்டி ஃபார் ஆர்பிசி டு மூவ் த்ரூ தி நேரோ கேபிலரிஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒயிட் பிளட் செல்ஸ். ஓகே, ஒயிட் பிளட் செல்ஸ் ஆர் லிக்கோசைட்ஸ். WBC ஆர் கலர்லெஸ். லிசன்பா, ஒயிட் பிளட் செல்ஸ்க்கு எப்பயுமே நிறம் இருக்காது, கலர்ஸ் இருக்காது. ஓகேவா? தே டு நாட் ஹாவ் ஹீமோக்ளோபின். ஒய் கலர்லெஸ்? பிகாஸ் ஆஃப் ஆப்சன்ஸ் ஆஃப் ஹீமோக்ளோபின். அண்ட் ஆர் நியூக்ளியேட்டட் செல்ஸ். இட் இஸ் ஃபவுண்ட் போன் மேரோ, ஸ்பீலன், தைமஸ் அண்ட் லிம்ப் நோட்ஸ். இட் இஸ் ஃபவுண்டு எங்கே காணப்படுது? போன் மேரோ, ஸ்பீலன், thymus, lymph nodes. They are capable of amoeboid movement. இதோட மூமெண்ட் எப்படி இருக்கும்? அமீபா போல மூமெண்ட் ஆகும். சீ த ஸ்ட்ரக்சர்ப்பா, பேஜ் நம்பர் 205ல் பாரேன். இதோட ஸ்ட்ரக்சர் பாரு. நியூட்ரோஃபில், ஈசனோஃபில், பேசோஃபில், லிம்போசைட், மோனோசைட். இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி? அமீபா ஸ்ட்ரக்சர் பார்த்துருக்கோம் இல்லையா? அது போல் மூமெண்ட் இருந்தது நம்ம சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே, இந்த ஒயிட் பிளட் கார்பசல்ஸ் கேன் பி குரூப்டு இன்டு டூ கேட்டகரிஸ். இந்த ஒயிட் பிளட் கார்பசல்ஸ் வந்து டூ கேட்டகரிஸை நமக்கு கிடைக்குது. கிரானுலோசைட்ஸ், அக்ரானோசைட்ஸ். கிரானுலோசைட்ஸ், தே கண்டெயின் கிரானுலியஸ் இன் த சைட்டோபிளாசம். த நியூக்ளியஸ் இஸ் இர்ரெகுலர் ஆர் லோபுடு. த கிரானுலோசைட்ஸ் ஆர் ஆஃப் த்ரீ டைப்ஸ். லிசன் மை டியர்ஸ், தே கண்டெயின் கிரானுலஸ் இன் த சைட்டோபிளாசம். எங்கே காணப்படுது? சைட்டோபிளாசம். தேர் நியூக்ளியஸ் இர்ரெகுலர் ஆர் லோபுடு. இந்த கிரானுலர்ஸ் வந்து லோபுட ஆர் இர்ரெகுலர் ஷேப் நம்ம சொல்கிறோம். இட் ஹாஸ் த்ரீ டைப்ஸு, நியூட்ரோஃபில்ஸ், ஈசனோஃபில்ஸ், பேசோஃபில்ஸ். த ஃபஸ்ட் ஒன் இஸ் நியூட்ரோஃபில்ஸு. தே ஆர் லார்ஜ் சைஸு, இது அளவில் ரொம்ப பெரியது. இட் அண்ட் ஹாவ் 2 to 7 லோபுடு. லோப் அப்படின்னாவே கதுப்புகள் நம்ம சொல்லுவோம் தமிழில். ஓகேவா? லோபுடு நியூக்ளியஸ். தீஸ் கார்பசல்ஸ் ஃபார்ம் 60% to 65%. Then number 65% of the total leukocytes. Their numbers are increased during infection and inflammation. நமக்கு ஒரு இது தொற்று உருவாகுது இல்லையா, இன்ஃபெக்ஷன் ஆகுது சொல்ல முடியா. ஸோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்னாகும்? ஈசனோஃபிலோட லெவல் இன்க்ரீஸ் ஆயிரும். இன்ஃப்ளமேஷன். ஒயிட் பிளட் செல்ஸ் அப்படின்னாவே நமக்கு இம்யூனிட்டி கொடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அதை முதல்ல நம்ம மைண்டில் ஏற்றிக்கணும். ஓகேவா? செகண்ட் ஒன் இஸ் ஈசனோஃபில்ஸ். இட் ஹேஸ் பைலோப்டு நியூக்ளியஸ் அண்ட் கன்ஸ்டியூட் 2 to 3% ஆஃப் த டோட்டல் லீக்கோசைட்ஸு. ஓகேவா? ஸோ தேர் நம்பர் ஆஃப் increase during conditions of allergy and parasitic infection. அதாவது நம்ம உடம்புல ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வாமை
ஒவ்வா மீனானது இப்போது சில பேர் மட்டன் சாப்பிட்ற இல்லையா, அந்த மட்டன் சில பேருக்கு அலர்ஜியை கொடுக்குது பாரு, உடம்பு அரிக்க ஆரம்பிக்க, ஸ்கின் அரிக்க ஆரம்பிக்குது, அதுதான் அலர்ஜி நம்ம சொல்லுவோம், பூச்சிப்பட்ட அலர்ஜி. ஓகேவா? ஸோ அலர்ஜி அண்டு பாராசிட்டிக் இன்ஃபெக்ஷன் ஆனது, பாராசிட்டிக் அலர்ஜி நான் சொல்லியிருக்கேன் ஒட்டுண்ணி, ஓகேவா, அதோட தொற்றும் நமக்கு அதிகமாகும். ஸோ அப்படி அதிகமாகும் பொழுது இட் பிரிங்ஸ் அபவுட் டிடாக்சிஃபிகேஷன் ஆஃப் டாக்ஷின்ஸ், அதாவது அதோட இதை வந்து நச்சுத்தன்மையை வந்து என்ன பண்ணிடுது, முற்றிலும் டெஸ்ட்ராய் பண்ணிடும். ஓகேவா? இது ஈசினோஃபிலோட இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன். தேர்ட் ஒன் இஸ் பாசோஃபில்ஸ். பாசோஃபில்ஸ் ஹேவ் லோப்டு நியூக்ளியஸ். லோப்டு நியூக்ளியஸ்னால் நியூக்ளியஸை இருக்குன்னு அர்த்தம், அதில் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. தே ஃபார்ம் 0.5 to 10% டோட்டல் லீக்கோசைட்ஸு. ஓகேவா? தே ரிலீஸ் கெமிக்கல்ஸ் டியூரிங் த ப்ராசஸ் ஆஃப் இன்ஃப்ளமேஷன். அதாவது இன்க்ரீஸ் டியூரிங் ப்ராசஸ் இன்ஃப்ளமேஷன், இன்ஃப்ளமேஷனை வீக்கம் அதிகமாகும் பொழுது இந்த கெமிக்கல்ஸ் ஆனது என்னாகுது, ரிலீஸ், வெளியேறிடுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அக்ரலோசைட்ஸ். கிரானுலர்ஸ் ஆர் நாட் ஃபவுண்டு, லிசன் மை டியர்ஸ், கிரானுலர்ஸ் ஆர் நாட் ஃபவுண்ட் இன் த சைட்டோபிளாசம் ஆஃப் தி செல்ஸு, இதில் நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஸோ இந்த அக்ரலோசைட்ஸ் ஆர் டூ டைப்ஸு, தட் இஸ் லிம்போசைட்ஸ், அனதர் ஒன் இஸ் மோனோசைட்ஸ். லிம்போசைட்ஸ், லிசன் மை டியர், தீஸ் ஆர் அபவுட் 20 to 25% ஆஃப் த டோட்டல் லீக்கோசைட்ஸு, அதாவது மொத்த வெள்ளை அணுக்களில் ஆன்டிபாடிஸ்னால் என்னது, எதிர்ப்பு, அதாவது நமக்கு இம்யூனிட்டி கொடுக்கக்கூடியது. ஓகேவா? ஸோ பாக்டீரியாவாக இருந்தாலும் சரி, வைரலாக இருந்தாலும் சரி, அந்த நோய் நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த லிம்போசைட்ஸ் வந்து என்ன பண்ணும், 20% to 25% நம்மளோட ஒயிட் பிளட் செல்ஸில் இருந்து இவங்களுக்கு இம்யூனிட்டி தரக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம பாடிக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு மோனோசைட்டு. தேர் ஆர் லார்ஜஸ்ட் ஆஃப் த லீக்கோசைட்ஸ். லிக்கோசைட்ஸ் தான் இதில் உள்ள மிகப்பெரியது. ஓகேவா? இது வந்து என்ன ஷேப்பில் இருக்கும், அமீபா. இப்போ தான் சொன்னேன் இல்லையா, அமீபா பார்த்துருக்கோமா, நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருப்பேன், அமீபா இர்ரெகுலர் ஷேப், இந்த ஷேப்பில் தான் இருக்கும். தீஸ் செல்ஸ் ஃபார்ம் 5 to 6% ஆஃப் த டோட்டல் லிக்கோசைட்ஸு, அதாவது மொத்த வெள்ளை அணுக்களில், அதாவது ஒயிட் பிளட் செல்ஸில் 5 to 6% இதில் இருக்கும். தே ஆர் பேக்கோசைட்டு. பேக்கோசைட்னா என்னது, இன்ஹல் பாக்டீரியா, அதாவது இந்த மோனோசைட்டானது, லிசன் மைடியர், இந்த அமீபா இருக்குது பார்த்தியா, இந்த இடத்துல ஒரு செல்ஸ் இருக்குது. இப்போது இந்த அமீபாவானது மூமெண்ட் ஆகி இதை அப்படியே என்ன பண்ண, ஆக்கிபை ஆகி இன்ஹெல்ப்னது விழுங்கக்கூடியது, இன்ஹெல்ப்னா விழுங்கிரும். ஓகேவா? விழுங்குதல் நம்ம சொல்லுவோம். ஸோ பாக்டீரியாவை இன்ஹெல்ப் பண்ணிடும். பிளட் பிளேட்லெட்ஸ் ஆர் த்ரோம்போசைட்ஸு. These are small and colorless. This is also colorless. Okay, well, they do not have nucleus. இதுக்கு நியூக்ளியஸ் கிடையாது. தேர் ஆர் அபவுட் 2,50,000 to 4,00,000 பிளேட்லெஸ் ஆர் கியூபிக் மில்லி மீட்டர் ஆஃப் பிளட்டு. ஓகேவா? ஸோ திஸ் லைஃப் ஸ்பேன் பிளேட்லெஸ் 8 to 10 days தான் இருக்கும். ஸோ தே பிளே அன் இம்பார்ட்டன்ட் ரோல் கிளாட்டிங் ஆஃப் பிளட்டு. நம்ம ரத்தத்தை, நம்ம காயம் ஏற்படும் பொழுது அந்த பிளட்டு வந்து என்ன பண்ணோம், இன்ஜூரி ஆகும் பொழுது அல்லது ப்ரிவெண்ட், நம்ம பாதுகாக்கக்கூடியது என்ன அப்படின்னா, பிளட் லாஸ் ஆகாமல் இருக்கக்கூடியதாக இந்த பிளட் பிளேட்லெட்ஸ் ஆர் த்ரோம்போசைட்ஸ். ரத்தத்தை காயம் ஏற்படும் பொழுது ரத்தத்தை உறைய வச்சிரும், அப்படியே ரத்தப்போக்கை கட்டுப்படுத்திடும், பிளட் லாஸ் ஆகாமல் கட்டுப்படுத்திடும். மோட்டுனோ அனீமியா. டிக்ரீஸ் இன் நம்பர் ஆஃப் எரித்ரோசைட்ஸ். எரித்ரோசைட்ஸோட எண்ணிக்கை வந்து நமக்கு குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அனீமியா, அனீமியான்ற ரத்த சொகை உருவாகும். லீக்கோசைட்ஸ், ரெட் பிளட் செல்ஸ் ஆர் எரித்ரோசைட்ஸ் சொன்னேன் இல்லையா, ரெட் பிளட் செல்ஸ் கார்பஸ் ஆர் எரித்ரோசைட்ஸ், இது டிக்ரீஸ் ஆகும் பொழுது அனீமியா நமக்கு உருவாகும். லீக்கோசைட்ஸ் இன்க்ரீஸ் த நம்பர் ஆஃப் லீக்கோசைட்ஸு, வெள்ளை அணுக்க, அதாவது ஒயிட் பிளட் செல்ஸோட எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆயிரும் கவுண்டிங். நெக்ஸ்ட் லீக்கோபோனியா, டிக்ரீஸ் இன் நம்பர் ஆஃப் லீக்கோசைட்ஸ், ஒயிட் பிளட் செல்ஸில் லீக்கோபோனியாவோட கவுண்டிங் வந்து டிக்ரீஸ். த்ரோம்போ
சைட்டோபினியா டிக்ரீஸ் இந்த நம்பர் ஆஃப் த்ரோம்போசைட் த்ரோம்போசைட்ஸோட கவுண்டிங் நம்பர்ஸ் வந்து டிக்ரீஸ் குறைய ஆரம்பிச்சிடும். பேஜ் நம்பர் 206 இந்த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் பிளட்டு ஆல்ரெடி அந்த யூனிட் டெஸ்ட்டை உனக்கு கேட்டிருந்தாங்க இல்லையா, 7 மார்க் கொஷினில் 5 மார்க் கொஷினில் கேட்டிருந்தாங்க. இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் புக் பேக் கொஷின். ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் பிளட்டு ஃபங்க்ஷன் அதோட ஒர்க்கு பிளட்டோட ஒர்க் என்னென்னு பார்க்கலாம். ட்ரான்ஸ்போர்ட் ஆஃப் ரெஸ்பிரேட்டரி கேஸஸ் ஆக்சிஜன் அண்டு கார்பன் டை ஆக்சைடு. ட்ரான்ஸ்போர்ட்னாவே கடத்துறது நம்ம சொல்லியிருக்கோம். ட்ரான்ஸ்போர்ட் ஆஃப் ரெஸ்பிரேட்டரி கேஸஸ் எதை கடத்துது, ஆக்சிஜன் அண்டு கார்பன் டை ஆக்சைடு ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுது. நெக்ஸ்ட்டு ட்ரான்ஸ்போர்ட் ஆஃப் டைஜஸ்டட் ஃபுட்டு. டைஜஸ்டட் ஃபுட்னு நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்ன, இது டைஜஸ்ட் ஆகுது இல்லையா. ஸோ தட் மெட்டீரியல்ஸ் டு தி டிஃப்ரெண்ட் பாடி செல்ஸ். நம்ம சாப்பிட்ற நம்ம மார்னிங் ஈவினிங் லஞ்சில் சாப்பிடக்கூடிய ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ணி நம்மளோட பாடி ஆஃப் த பார்ட்ஸ் எல்லாத்துக்குமே கடத்தக்கூடியது. ட்ரான்ஸ்போர்ட் ஆஃப் ஹார்மோன்ஸு. ஹார்மோன்ஸ் உனக்கு தெரியும், அது ட்ரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடியது. ட்ரான்ஸ்போர்ட் ஆஃப் நைட்ரஜனஸ் எக்ஸ்கிரியேட்டரி ப்ரொடக்ட்ஸு. இதில் எக்ஸ்கிரியேட்டரி ப்ரொடக்ட்ஸு கழிவு பொருட்கள் அமோனியா யூரியா அண்டு யூரிக் ஆசிட். ஓகே, இது எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிடலாம். இட் இஸ் இன்வால்வ் இன் ப்ரொடக்ஷன் ஆஃப் த பாடி அண்ட் டிஃபென்ஸ் அகேன்ஸ்ட் டிசீஸு. அதாவது நம்ம பாடியில் இப்போ ஒரு டிசீஸ் அட்டாக் பண்ணுது அப்படின்னா அதை அட்டாக் பண்ண முடியாமல் இம்யூனிட்டி பவரை கொடுக்குது பார்த்தியா, தட் இஸ் ப்ரொடக்ஷன். ஓகே, இட் ஆக்ட் பஃபர் அண்ட் ஆல்சோ ஹெல்ப்ஸ் இன் ரெகுலேஷன் ஆஃப் பிஹெச் அண்ட் பாடி டெம்பரேச்சர். ஃபார் எக்ஸாம்பிள் பஃபர் அப்படின்னாவே பிரிட்ஜ். ஓகேவா, நம்ம பாடியில் பிஹெச்சோட லெவலை இப்போ இன்னைக்கு மண்டே கூட மேம் நடத்தியிருப்பாங்க உங்களுக்கு பிஹெச்சோட லெவல் நடத்துனாங்களா சயின்ஸ் ஒன் மேமு, அதுதான் அந்த பிஹெச்சோட லெவலை வந்து ரெகுலேட் பண்ணுது. ஓகேவா, ஸோ த பாடி டெம்பரேச்சரை நமக்கு சமநிலைப்படுத்துன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட், இட் மெயின்டைன்ஸ் ப்ராப்பர் வாட்டர் பேலன்ஸ் இன் த பாடி. மெயின்டைன்ஸ் நிலையான நிலைமையை வச்சுருக்கோம், அதாவது பராமரிக்கக்கூடியது. ப்ராப்பர் வாட்டர் பேலன்ஸ் இந்த பாடி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாட்டர் பேலன்ஸை மெயின்டைன்ஸ் பண்ணிக்கிது. ஸோ தீஸ் ஆர் தி ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் பிளட்டு. இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் புக் பேக் க்வெஸ்சன்.